ஸ்மிட்டன்ல இருந்து இன்றைக்கி ஒரு குட்டி ப்ராடக்ட் ட்ரை பண்ண போகிறேன். இது ஏர்த் நேச்சுரல் சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் பேக் தான். இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்ப்ஸால் தான் செஞ்சுருக்காங்க. ஸோ இட்ஸ் கம்ப்ளீட்லி ஆர்கானிக் அண்ட் நேச்சுரல். இப்போ இதோட சைஸ் பார்க்குறப்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க, ரொம்ப குட்டி. அந்த பேப்பர் மாதிரி இருக்குது. இதோட பேக் கூட அவ்வளோ ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கிழிஞ்சி போகிற அளவுக்குலாம் அவ்வளோ இன்னும் வீக் இல்லை. பார்க்க க்யூட்டாக இருக்குது. குவான்டிட்டி வைஸ் பார்க்குறப்ப 3 தடவை யூஸ் பண்ணலாம். என் ஃபேஸ் நல்ல ட்ரம்மு மாதிரி இருக்கும். அதுக்கே வந்துட்டு 3 தடவை யூஸ் பண்ணலான்னா பார்த்துக்கோங்களேன். இது வந்துட்டு நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்தேன், ஜஸ்ட் ட்ரை பண்ணி பண்ணுறதுக்கோசரம். நான் இதில் வந்துட்டு இது வந்துட்டு 2 டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரை ஸ்கின்னுக்கு வந்துட்டு கர்ட் அண்ட் மில்க் யூஸ் பண்ணலாம், ஆயிலி ஸ்கின்க்கு வந்துட்டு வாட்டர் யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு என் கையில் ட்ரை பண்ணி பார்த்து ஏதாச்சும் ஆகுதா அப்படின்னு. சரி ஓகே, ஒரு 10 நிமிஷம் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நான் கையில் தான் போட்டு பார்த்தேன். ஃபேஸில் ஆக்சுவலி போட்டு பார்த்துருந்தேன். இன்ஸ்டண்ட்டாலாம் க்ளோ தரலை.